அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு சாய் கதிர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் விராலி செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். விராலி செடி பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்துட்டு வறண்ட பகுதிகளில் தான் வந்து அதிகமாக வளரும். காடுகளிலெல்லாம் புதர் பகுதியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்துட்டு நிறைய வளரக்கூடியது தான் இந்த செடி. இது வந்துட்டு இதனுடைய இலைகள் பாருங்கள், மருதாணி இலை மாதிரி தான் இருக்கும், பார்க்கறதுக்குனால நீளமாக. இதனுடைய இலைகள் எல்லாமே வந்துட்டு வானத்தை நோக்கி தான் வந்து அதிகமாக வளரும். பூமியை பார்த்த மாதிரி வந்து அதனுடைய இலைகள் வந்து இருக்காது, மேல் நோக்கி தான் இருக்கும். பாருங்க எந்த மாதிரி இருக்குன்ட்டு. இதனுடைய இலைகள் வந்துட்டு பொதுவாகவே வந்துட்டு வறட்சி தன்மை உடையது. இதனுடைய இலைகளை நீங்கள் எவ்வளோதான் கசக்கி பிடிஞ்சாலும் அது வந்து சாறு எடுக்கவே முடியாது, வறட்சியாகவே தான் இருக்கும். அதுக்கடுத்து இதனுடைய மருத்துவ குணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிக அளவில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்தளவுக்கு மருத்துவ குணம் உள்ள செடியை பார்க்க வாய்ப்பில்லை. நீங்கள் இந்த செடி என்னன்னு கூட உங்களுக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கும் கிராம பகுதிகளில். இந்த பதிவு மூலயமா கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போது இந்த விராலி இலை இருக்கு இல்லைங்களா, இதை பயன்படுத்தி நமக்கு எந்த பிரச்சனைலாம் நமக்கு சரியாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எலும்பை வந்துட்டு வலிமையாக்கக்கூடிய சக்தி இருக்குது. வீக்கம் கட்டிகள்லாம் வந்துட்டு உடனடியாக கரைஞ்சிரும். வாத நோய்க்கு சிறந்த மருந்தை பயன்படுது. முக்கியமாக இந்த இலையில வந்துட்டு நம்மளால வந்து சாறு வந்து எடுக்கவே முடியாது. அப்படியே அதுலேருந்து நம்ம எடுக்கிற அந்த சாறை வச்சு இரும்பை கூட தங்கமாக்கக்கூடிய சக்தி வந்து இந்த விராலி இலையில இருக்கு. முன்னோர்கள் இதை வந்து பயன்படுத்தி இருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து உண்மை. அதுக்கடுத்து என்னுடைய மருத்துவ பயன்கள் நம்ம பார்க்கலாம். நமக்கு நம்மளுடைய உடலில் வந்துட்டு உடலில் சூடு காரணமாகவோ இல்லைன்னா நமக்கு வந்துட்டு வேறு ஏதாவது பிரச்சனைகளால் நமக்கு கட்டிகளோ வீக்கமோ ஏற்பட்டால் அதை நம்ம எப்படி கரைக்கிறது, எப்படி குணமாக்குறதுன்றதை பார்க்கலாம். இந்த விராலி இலை இருக்கு இல்லைங்களா, இந்த இலையை சிறிதளவு எடுத்து நல்லா விளக்கெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, விளக்கெண்ணெயை தடவி நெருப்பில் வாட்டி எடுத்து உங்களுக்கு வீக்கமோ கட்டிகளோ இருந்ததுன்னா அது மேலே வச்சு, காட்டன் துணி இருக்குங்களா, பருத்தி துணி, அதை வச்சு நீங்கள் நல்லா கட்டிட்டு வந்தீங்கன்னா, சில நாட்களுக்கு நீங்கள் கட்டிட்டு வந்தீங்கன்னா வீக்கம் கட்டி மேலே வச்சு அந்த இலையை கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்ச நாள்லேயே வந்து வீக்கம் வந்து கரைஞ்சிரும், ஃபுல்லாக வந்து சரியாயிடும். கட்டிகள் வந்து சில கட்டிகள் கரைஞ்சிரும், சில கட்டிகள் வந்துட்டு உடஞ்சி அது வந்து அதனுடைய புண்களும் வந்துட்டு உடனடியாக ஆறிடும். கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க, ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போது உடலில் வந்துட்டு வலிகள்லாம் ஏற்படும் இல்லைங்களா, மூட்டு வலி, கை கால் வலி, தோள் பட்டையெல்லாம் வலி, இதெல்லாம் ஏற்படுது இல்லையா, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி சரியாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய இலைகளை நல்லெண்ணெயில் நல்லா போட்டு காய்ச்சணும். எப்படின்னா நல்லெண்ணெய் வந்துட்டு ஃபுல்லாக நல்லா காய்ச்சி நல்லா கொதிக்க வர ஸ்டேஜில் இதனுடைய இலைகளை ஒரு கைப்பிடி எடுத்து போட்டு நல்லா கொதிக்கும் போது அதை இறக்கி ஆற வச்சுக்கோங்க அந்த எண்ணெயை. அப்படி அந்த காய்ச்சி வச்சுக்கிற எண்ணெயை உங்களுக்கு உடலில் வந்துட்டு எங்கெல்லாம் உங்களுக்கு வலி இருக்கோ, கை கால்கள் மூட்டுகள்லாம் வலி இருக்கோ, அங்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த எண்ணெயை தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உடல் வலியெல்லாம் வந்து குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் எலும்பெல்லாம் வந்துட்டு வலிமையடையும் இந்த எண்ணெயை தேய்க்கிறதுனால. அதுக்கடுத்து இப்போது பாருங்கள் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பாருங்கள் இதனுடைய செடி. இது வந்து குறுஞ்செடின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இதனுடைய இலை இருக்கு இல்லைங்களா, சிறிது விராலி இலைகளை ஒரு 20 கிராம் எடுத்துக்கோங்க. ஒரு 20 கிராம் எடுத்து அதை வந்து நல்லா பொடி பண்ணிக்கோங்க. அந்த இலையை நல்லா பொடி பண்ணி ஒரு 1 லிட்டர் தண்ணியில் நைட்டே வந்துட்டு ஊற வச்சுடுங்க. அந்த இலையை, அந்த பொடி பண்ண இலையை நைட்டே 1 லிட்டர் தண்ணியில் ஊற வச்சு காலையில் அந்த தண்ணியை வடிகட்டி சிறிதளவு எடுத்து பால், பசும்பால் இருக்கு இல்லைங்களா, பசும்பாலில் நீங்கள் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடல் சூடு, இருமல், சளி, சுவாச பிரச்சனைகள்லாம் வந்துட்டு சரியாகிடும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே வந்துட்டு முழுமையாக வந்துட்டு சரியாகும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இது எல்லாமே வந்துட்டு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்க பாருங்கள் இந்த ஒரு செடியினால். அதுக்கடுத்து முக்கியமாக இப்போது பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் நமக்கு எப்படி போகும்னு பார்க்கலாம். விராலி இலை இருக்கு இல்லைங்களா, இந்த விராலி இலைகளை சும்மா கொஞ்சமாக எடுத்து வாயில் போட்டு நீங்கள் நல்லா மென்னுட்டே வந்தீங்கன்னா, சாப்பிடக்கூடாது, வாயில் வச்சு நல்லா மெல்லும் போது நமக்கு பல் வலி, பல் கூச்சம் இதெல்லாம் வந்துட்டு சரியாயிடும். அது மட்டும் இல்லாமல் பல்லில் ஏற்படக்கூடிய இரத்த கசிவுலாம் வந்துட்டு உடனே நின்றும் சரியாகிடும். அதுக்கடுத்து
இதில் நமக்கு விராலி இலை, பட்டை, விதைகள் இது எல்லாமே வந்துட்டு ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தவை தான். இப்போது நம்ம விராலி இலை நமக்கு எப்படி பயன்படுதுன்னு பார்த்தோம். அதுக்கடுத்து விராலியினுடைய பட்டை நமக்கு எப்படி பயன்படுதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த பட்டை வந்து விராலி இந்த மரம் இருக்கு இல்லைங்களா, இதில் விராலி பட்டைகள் நல்லா நல்லா உலர்ந்தது, நல்லா காஞ்சு போன பட்டையை நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பொடி பண்ணி வச்சிருக்கிற பொடியில் ஒரு சிறிதளவு எடுத்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து தேனில் கலந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா சளி, காய்ச்சல், வைரஸ் கிருமியால் பாதிக்கப்படுறது, மலேரியா, மூளைக்காய்ச்சல் இந்த மாதிரி சம்மந்தப்பட்டன பிரச்சனைகள்லாம் வந்து நமக்கு வந்து சரியாகிடும். முக்கியமாக சுவாச பிரச்சனை வந்து நமக்கு முழுமையாக சரியாகும். நல்லா பாருங்கள், இந்த பட்டையை நல்லா காய வச்சு பொடி பண்ணதை ஒரு ஸ்பூன் எடுத்து தேனில் கலந்து நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு எந்தளவு பலன் கிடைக்குது பாருங்கள். ஜுரம், சளி, இருமல், மலேரியா, மூளைக்காய்ச்சல் இது எல்லாமே வந்து சரியாகுது. கண்டிப்பாக நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. அதுக்கடுத்து இந்த விராலி பட்டையை சிறிதளவு எடுத்து 10 மிளகு சேர்த்து நல்லா இடிச்சுக்கோங்க. இது ரெண்டுத்தையுமே நல்லா இடித்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதை வடிகட்டி நம்ம அதை ஒரு கொஞ்சம் சிறிதளவு நீங்கள் அதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சளி, இருமல், காய்ச்சல் சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து நமக்கு சரியாகிடும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இருமல், சளி, காய்ச்சல்லாம் சரியாகும். கண்டிப்பாக மிளகு நம்ம நார்மலாக மிளகு சாப்பிட்டாலே நமக்கு வந்து சளிலாம் நம்ம சரியாகும்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் விராலி பட்டையும் மிளகும் சேர்த்து நீங்கள் கொதிக்க வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இது எல்லாமே வந்துட்டு சரியாகும். நல்லா பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப பயனுள்ள தகவல்கள் தான் எல்லாமே. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய பதிவை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியாத தகவல்கள் ஏதாவது தெரியணும்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன். என்னுடைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், சாய்ராம்.